ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது துளசி செடிங்க. இந்த துளசி செடிக்கு அதோடைய பூக்களால் தாங்க ஆபத்து. அந்த பூக்களோட நறுமணத்துக்கு பல பூச்சிகள் தேடி வருங்க. அப்படி தேடி வரும்பொழுது தான் இந்த துளசி செடி பாதிப்படையும். ஒரு சில வாட்டி பார்த்திங்கன்னா துளசி செடியை இறந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதிலிருந்து துளசி செடியை நம்ம எப்படி காப்பாற்றலாம்னா, எப்பப்பெல்லாம் இதை மாதிரி பூ வருதோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா எந்த பூச்சியும் அந்த துளசி செடியை தேடி வராதுங்க. இதனால் எந்த நோயும் அந்த செடியை தாக்காது. அது மட்டும் இல்லாமல் துளசி செடியோட இலையும் நல்லா பெரியதாக வரும், நிறைய பிரான்ச்சஸ் வரும், நிறைய இலை நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்களும் உங்களுடைய துளசி செடியை காப்பாற்றுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.